ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஸ்மியா குடில். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பிஸியான ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு ப்ராடக்ட் இருந்தது அப்படின்னாக்கா நம்மளோட இடுப்பை வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். ஏன்னா எனக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு 2 months ஹெவியான பேக் பெயினை ப்ராப்பராக எந்த ஒரு க்ளீனிங் ஆக்டிவிட்டிலையுமே வந்து என்னால் இன்வால்வ் ஆகவே முடியல. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வேலையை வந்து கொஞ்சம் குறைக்கும், கொஞ்சம் ஈஸி பண்ணி கொடுக்கும். எதுவுமே ஒரு நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணிட முடியாது. நம்மளோட ஹியூமன் எஃபர்ட்டு அந்த டைம்லாம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். ஆனால் எவ்வளோ நம்ம எஃபர்ட் போடுறோம், நம்மளோட எஃபர்ட் வந்து எந்த அளவுக்கு குறையுது அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ அப்படி பார்க்குறப்ப இது எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு ப்ராடக்ட்டு. எப்போதும் நான் வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்குகிறேன் அப்படின்னாக்கா அதை வாங்கிட்டு நான் அதை யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ரிவ்யூ பண்ணி காமிப்பேன். பட் இன்றைக்கி வந்து அன்பாக்சிங்லேருந்தே நான் காமிக்க போகிறேன். ஏன்னா இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தது. எனக்கு இந்த ப்ராடக்ட் வாங்கலாமா, ஏன்னா 1000+ வந்து ஒரு க்ளீனிங்க்கு ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னா அது எந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும், அது வந்து எனக்கு கொஞ்சம் யோசனையாகவே இருந்தது. ஸோ இந்த ப்ராடக்ட் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தப்போ என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தது. அவங்ககிட்டேருந்து ஒரு 2-3 நாள் வந்து வாங்கிட்டு வந்து எனக்கு எதெல்லாம் இந்த ப்ராடக்ட் மேலே டவுட் இருந்ததோ அந்த இடத்துல வந்து நான் க்ளீன் பண்ணி பார்த்தேன். சூப்பராக இருந்தது. இந்த காசுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து வாங்கலாம். ஒரு தடவை நம்ம அர்பன் வந்து கூப்பிட்டோம் அப்படின்னாலே மினிமம் 2500 rupees ஸ்பெண்ட் பண்ணணும். பட் அதுக்கு வந்து இது வந்து ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் நான் வந்து பார்த்தேன். இது நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. பட் நான் இன்றைக்கி டெமோவும் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். இது வந்து அகாரோ பிராண்டோட ஹேண்ட்ஹெல்டு வேக்யூம் கிளீனர் தான். இது நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஏன்னா நமக்கு வந்த ப்ராடக்ட் வந்து கரெக்டாக ரிசீவ் ஆயிருக்கான்னு செக் பண்ணணும்ல, அதனால் அதுக்கப்புறமா இந்த வீடியோ எடுத்துகிட்டு தான் இதை வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஓஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 2 feet மாதிரி இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாசல் மாதிரி ஒரு செக்ஷனுக்கு ஒரு மவுத் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு இந்த சைடு ஒரு மாதிரி கொடுத்துருப்பாங்க, இந்த சைடு ஒரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த நாசல் வேணாலும் எந்த சைடு வேணாலும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து இருக்கும். அதுக்கப்புறமா வந்து ஒரு மேனுவல் புக் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து 1 year வாரண்டியோட கொடுத்துருக்காங்க. இது ப்ரொமோஷன் வீடியோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் காசு போட்டு வாங்கியிருக்கேன். இதுக்கு நான் எனக்கு ரொம்ப நாளாக ஆன்லைனில் வாங்குறதுல வந்து ஒரு டவுட் இருந்தது. இதுக்கான இன்வாய்ஸ்லாம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராடக்ட் வாங்கினதுக்கப்புறமா இன்வாய்ஸ் டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த இன்வாய்ஸை எடுத்து நான் பிரிண்ட் போட்டு வச்சுக்கிட்டேன் சேஃப்டிக்காக. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன நாசல் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மல்டி பர்பஸ் க்ளீனிங் ப்ரஷ், இதுதான் நம்மளோட மேக்ஸிமம் பிளேஸஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆக போகுது. அதுக்கப்புறமா இதுதான் மெயின் பார்ட். ஸோ இதோட செக்ஷன் பவர் வந்து பார்த்திங்கன்னா 800 watts வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நல்லாவே வந்து சக் பண்ணும். இது வந்து ஒரு ஹேங் பண்ணுறதுக்கான ஒரு ஹோல்டர் மாதிரி, ஒரு ஹூக் மாதிரி. நீங்கள் சின்னதாக எங்கேயாவது ஒரு ஜன்னலில் கூட இதை வந்து மாட்டி வச்சிடலாம். இது பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும் அந்த மாதிரி இருக்குது. இந்த பவர் கார்டு வந்து பார்த்திங்கன்னா 5 meter வந்து இருக்கிறதுனால ஒரு ரூமை சுற்றி நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் வந்து கார்ட்லெஸ் வேக்யூம் கிளீனரையும் யூஸ் பண்ணியிருக்கேன். கார்ட்லெஸ் அப்படிங்கிறப்ப அது வந்து நீங்கள் கண்டினியூவாக யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் சரி இனிமேல் நம்ம வந்து பரவாயில்ல, ஒயரை இழுத்துட்டு போனாலும் பரவாயில்ல, நமக்கு லைஃப் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வாங்கினேன். இதை வந்து நீங்கள் இங்கே ஒரு ப்ரெஸ் பண்ணுற பட்டன் இருக்கும், அது அப்படி பண்ணிங்கன்னா இதை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இதில் தான் அந்த மெயின் ஃபில்டர் எல்லாமே வந்து இருக்குது. அந்த மெயின் ஃபில்டரை இப்படி நீங்கள் ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இங்கே இருக்குல்ல இந்த மெயின் ஃபில்டரை வந்து இப்படி எடுத்துக்கலாம். இதில் வந்து டஸ்ட்டு கலெக்ட் ஆகிடும். அது அப்புறம் நம்ம வந்து ட்ரை க்ளீனோ இல்லை வந்து வெட் க்ளீனோ பண்ணிவிட்டு திரும்ப வந்து இதை மாட்டி விட்டுடலாம். இப்போ வந்து இதை நம்ம மாட்டிட்டு இதோட சவுண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு செக் பண்ணி காமிக்கிறேன். இந்த அளவுக்கு சவுண்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்து அந்த ஏர் வந்து வெளில வர இடம். ஸோ இங்கே பாருங்கள், ஸோ அந்தளவுக்கு ஹெவியாக வருது. எந்த அளவுக்கு வெளில ஹெவியாக வந்து வருதோ அந்தளவுக்கு ஈஸியாக வந்து அந்த டஸ்ட் எல்லாமே வந்து புல் பண்ணும். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கார்பெட் வந்து போட்டிருக்கோம். அங்கே ரன்னர் மாதிரி கார்பெட் போட்டிருக்கோம். அந்த கார்பெட்லாம் சுத்தமாக இருக்குதுன்னு சொல்லி நான் நினச்சிட்ருக்கேன். அது எப்படி இருக்குங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். மல்டி பர்பஸ் ப்ரஷ்ஷை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணுறதுக்கு இது வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது மாதிரி
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கார்பெட்டு இதில் வந்து இவ்வளோ டஸ்ட் இருந்திருக்கா, இவ்வளோ நாள் நம்ம இதில் தான் வந்து உட்காந்துருக்கோமா அப்படின்னு சொல்லி எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது கண்ணுக்கே தெரியல ஆக்சுவலாக, ரொம்ப பளபளன்னு தான் இருந்தது அந்த கார்பெட்டு. பட் அவ்வளோ டஸ்ட் இருந்திருக்கு. இப்போ லைவாக உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொஞ்சோண்டு நம்ம சாம்பிராணி போட்டிருப்போம்ல, அந்த டஸ்ட்டை வந்து கீழே கொட்டியிருக்கேன். இதை வந்து அதை நான் கிட்ட கூட கொண்டு போகல, லைட்டாக வைக்கிறப்பவே எந்த அளவுக்கு வந்து சக் பண்ணிக்கிது பாருங்கள். ஸோ இதோட சக்ஷன் பவர் ரொம்பவே நல்லா தான் இருக்குது, சும்மா சொல்லக்கூடாது. ஒரு 1500 ருபீஸ்க்கு இந்த ப்ராடக்ட் இவ்வளோ வேலை பண்ணுது அப்படின்னாக்கா ஓகே தான். ஸோ அதே மாதிரி இந்த நாசல் மாதிரி நம்ம ஷார்ப்பான ஒரு எக்ஸ்டெண்டர் மாதிரி போடுறோம் இல்லையா, ஸோ அது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி சோஃபாவோட இடுக்கு, ஆக்சுவலாக நான் வச்சுருக்கிற சோஃபா வந்து அட்டாச் பண்ணிக்கலாம், அதை வந்து தனியாக எடுத்துக்கலாம். பட் ஃபிக்ஸ்டு சோஃபாலெல்லாம் அது உள்ளே வந்து போகாதுல்ல, ஸோ அங்கெல்லாம் வந்து அந்த டஸ்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று ஃபேனு, எனக்கு ஆக்சுவலாக ஹைட்டு வந்து பத்தலை, ஏன்னா லேடர்லாம் நான் போடலை. அதில் ஒரு மாதிரி ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து அழகாக ஒரு சிங்கிள் வைப்லேயே வந்து எடுத்துருச்சு. ஸோ சூப்பர் தான். அது வந்து நான் அதுக்கு மல்டிபர்பஸ் ப்ரஷ் வந்து போட்டுக்கிட்டேன். இன்னொன்று இதுக்கு வந்து கண்டிப்பாக எனக்கு டஸ்ட் அலர்ஜிலாம் இருக்குது அப்படின்னாக்கா இந்த ஒரு ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் இல்லையா, அதுக்குமே நான் இதை வந்து பிளான் பண்ணியிருந்தேன். இது நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் தெரியல, என்னோடய அந்த மெஷ் இருக்குல்ல அதில் வச்சு நான் அப்படியே இழுக்கிறேன். அது இழுக்கிற இடம் மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா பிரைட்டாக ஆகுது. நான் வேறு ஒரு விண்டோலையுமே இதை ட்ரை பண்ணியிருக்கேன், அதுவுமே உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ இந்த விண்டோவில் நான் வந்து ஜஸ்ட்டு இப்படி இழுக்கிறேன், அது ஒரு மாதிரி பளிச்சுன்னு ஆகுது பாருங்கள், நல்ல அந்த விசிபிலிட்டி உங்களுக்கு தெரியுதா. ஸோ அந்த மாதிரி சூப்பராக இதோட சக்ஷன் பவர் இருக்கிறதுனால இந்த விண்டோ மெஷ் க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறமா இப்போ நம்ம வீட்டில் ஒரு வீடை வந்து அழகாக அலங்கரிக்கிறது மட்டும் விஷயமே கிடையாது, அதை எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோம் அதுதான் வந்து ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருக்கும். ஸோ அதில் வந்து எனக்கு இப்போ நிறைய லூவர் பேனல்ஸ்லாம் வந்து போட்டிருக்கோம், அங்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா இதில் இப்படி தான் க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். நார்மல் ஒரு டூத் ப்ரஷ் வந்து வச்சுக்கோங்க, அந்த நாஸ்தில் ப்ரஷ்ஷு அதெல்லாம் லைட்டாக வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே போதும். இந்த டஸ்ட் கலெக்டர் பேகு ஃபில்டர் இருக்குது இல்லையா, இதை மட்டும் ப்ராப்பராக நீங்கள் வந்து பண்ணிவிடுங்க. கொஞ்சம் இதை வந்து வெட் க்ளீன் கூட பண்ணலாம், பட் நான் இது ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால தான் வெட் க்ளீன்லாம் ஒன்றும் பண்ணலை. இன்னொன்று இது ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து கொஞ்சம் கூல் டவுன் ஆக விடுங்க. இந்த டஸ்ட் கலெக்டர் அந்த ஃபில்ட்ரு வந்து ஃபில்லாக இருந்தாலுமே ப்ராப்பராக இருக்காது சக்ஷன் பவர், அதை நீங்கள் செக் பண்ணிக்கணும். அந்த டஸ்ட் கலெக்டர் வந்து அந்த ஃபில்ட்ரு கரெக்டாக க்ளீனாக இருக்கா அப்படிங்கிறத அப்பப்போ நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அது நல்ல ப்ராப்பர் ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஒரு கார்பெட்டு சின்னதாக கொஞ்சோண்டு கொட்டியிருந்த சாம்பல் மாதிரி, அந்த சாம்பல் 2 விண்டோ அவ்வளோதான் நம்ம பண்ணியிருக்கோம். 2 விண்டோ கம்ப்ளீட்டாக பண்ணலை, பட் எவ்வளோ டஸ்ட் இருந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ டஸ்ட்டில் தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இது ரொம்ப காம்பேக்டாக இருக்கிறதுனால இதை வந்து வைக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் ஜஸ்ட்டு நம்ம வந்து எப்போதுமே ஒரு க்ளீனிங் டூல்லாம் ரொம்ப தூரமாக வச்சோன்னா அதை எடுக்கவே மாட்டோம், இந்த மாதிரி ஹேண்டியாக வச்சுட்டோன்னா அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாக எனக்கு தெரியாது இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இவ்வளோ டஸ்ட்டு வந்து என் வீட்டில் இருக்கிறேன் அதை உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன்னு சொல்லிட்டு நான் ஆக்சுவலாக வீடியோ ஸ்டார்ட் பண்ணி ஒரு 20-25 நிமிஷம் ஆகுது. இந்த 25 நிமிஷத்துக்குள்ளே சூப்பராக கார்பெட்டை க்ளீன் பண்ணியாச்சு, மஸ்கிட்டோ மெஷ்ஷை வந்து க்ளீன் பண்ணியாச்சு, சோஃபா க்ளீன் பண்ணியாச்சு, இவ்வளோ டீப் டஸ்ட்டையுமே வந்து எடுத்துட்டோம். ஈவன் ஃபேனை கூட க்ளீன் பண்ணிட்டேன். ஃபேனை க்ளீன் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை இல்லையா. எனக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் தான், அதோட ஹைட் மட்டும் வந்து எனக்கு கொஞ்சம் பத்தலை. லேடர் மேபி போட்டிருந்தோன்னா கரெக்டாக இருந்திருக்கும். ஸோ இது வந்து கண்டிப்பாக இந்த 1000+ இருக்கிற ஒரு பெஸ்ட்டு வேக்யூம் கிளீனர். இதில் இருக்கிற ஒரே ஒரு மைனஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். மைனஸ்னு சொல்லலாம், இல்லை டிஸ்அட்வான்டேஜ். ஏன்னா வேக்யூம் கிளீனரில் இது காமனாகவே இந்த இஷ்யூ வந்து வரும். ஒரு 20 மினிட்ஸ்க்கு மேலே 15 மினிட்ஸ்க்கு மேலே கண்டினியூவாக சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் வந்து நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா நம்ம அந்த கையை வந்து பிடிக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. அதனால ஒரு 15 மினிட்ஸ் வந்து ரன் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு ரெஸ்ட் வந்து கொடுங்க, ஒரு 10 நிமிஷம், அது வந்து கூல் ஆகிடும். அதுக்கப்புறமா திரும்ப யூஸ் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு லைஃப் கொடுக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் சொல்லியிருந்தாலும் அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக வச்சுருக்காங்க, நல்லா தான் இருக்குது. ஸோ இன்னொன்று, நம்ம வீட்டில் நம்ம வந்து மாதம் ஒரு 1000 ரூபா கொடுத்து ஒரு வேலை பண்ணுவோம். அதுக்கு வந்து இது எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த ப்ராடக்டோட லிங்க், அதுவும் நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கினதுக்கு ரீசன், இப்போ வந்து கிரேட் இண்டியன் ஃபெஸ்டிவல் சேல்ஸ் வந்து போயிட்டுருக்கு, அதனால் நான் வந்து வாங்கினேன். நல்ல ஒரு ஆஃபர்லேயே, அது 800 வாட்ஸே வந்து எனக்கு கிடச்சிது. ஸோ லிங்க் வேணாக்கா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.